वेलकम टू क्लासी सिविल सॉइल मैकेनिक्स अड़ता टॉपिक पार्टिकल साइज डिस्ट्रीब्यूशन पत्ती पाकनों सी नमक और सॉइल सैंपल अब वो साइज ऑफ पार्टिकल मटमें करेक्ट दाने नेचर एक्जिस्ट आगे अब पर्टिकुलर प्लेस साइज मटा सॉइल नमला मिक्सचरा सो पिक्चर मारे परे परे ग्रावल्स सैंड सिल्ट एंड क्ले पार्टिकल इलामें कल ओके सो इत पार्टिकल साइज डिस्ट्रीब्यूशन साइज पार्टिकल्स एव्लो एव्लो अमाउंट प्रेजेंट नम्म कुडुत्तिरुक्क सॉइल सैंपल साइज पार्टिकल्स एव्लो क्वांटिटी डिटरमाइन पण्रदा इत पार्टिकल साइज डिस्ट्रीब्यूशन अंड एप्डी रिप्रेजेंट पण्णुवोम्ना इत मारी ओरु कर्व कर्व वच्चु रिप्रेजेंट पण्णुवोम् इत कर्वुक्कु पेरु पार्टिकल साइज डिस्ट्रीब्यूशन कर्व सो इनके नम्बर पाकपोर टापिक एंड नम्बर अचीव पड़पोना इतमारी और सॉइल सैंपल कोई कर्व ना वो अगर वरजु काटो ओके वीडियो पाकपो अंड एपी सर अचीव पड़ा पार्टिकल सैजसा एपी कंपिड़ा अब बै मेकानिकल अनालिसिस जल्लड पड़ेदा ओकेवा सीव अनालिसिसम पड़पर ओके पी पाक अद्क ना नम चल सब्सक्राइब पाटी प्लीज डू सब्सक्राइब ओके okay, मेकानिकल अनालिसिस रे टाइप फर्स्ट वन सीव अनालिसिस इन सेडिमेंटेशनल अनालिसिस सर रे मेथड एंगे ना एं सॉयल के यूस पड़नों अब चेक पड़ोना फर्स्ट एंगे कुछ सॉयल सैंपल 75 माइक्रॉन सीव अंद सीव वे ना सीव पड़नों अभी सीव पड़ेप मोर देन 50 पर्संटेज मेल रीटेन आके जल्ल मेल ना ए ना वो सीव अनालिसिस सॉयल वो कोर्स ग्रेन्ड सॉयल अल ना सीव अनालिसिस अभी 50 पर्संटेज मेल पास आना जल्ल पड़ी की इन सैडुक वंदरचना एक सॉयल वो फाइन ग्रेन्ड सॉयल अपना सेडिमेंटेशन अनालिसिस यूस पड़े ओके अद्क इन पे वो वेट अनालिसिस पे फर्स्ट ड्राई अनालिसिस पत्ती पातरला सो इत कोर्स ग्रेन सॉयल के दाँ अब अगेन इंपोना वन सैड्क नम्बर वर्द तिरपी अंत सॉयल वो 4.75 एमएम सीव सीव पड़नों अब मोर देन 50 पर्संटेज वो रीटेन आल अब उद्धव ग्रावल फ्राक्शन अर्थों मोर देन 50 पर्संटेज मोर देन 50 पर्संटेज सेन्सल सुना सी नहीं 1 केजी ऑफ सैंपल एना 600 ग्राम के मेल पास आगे अल्ल वा पास आना उ सैंड फ्राक्शन ओकेवा मीन पड़े 50 पर्संटेज फैन अब उंगक ग्रावल फ्राक्शन तेजीचना अद्क यूस पड़ी सीव आडर्स ओके हंड्रेड एमएम अभी जल्लो अईस अंत गैप अंत गैपो सईजा इंतरें सो फर्स्ट 100 एमएम सी वो अद्क 63 अद्क 20 एमएम अद्क 10 एमएम अद्क 4.75 सो इत आडर ग्रावल फ्राक्शन सीव अड़क्री अब अब सैंड फ्राक्शन पड़नों टूल स्टार्ट आगे ओके मुड़ी अद्क अब टू 0.1 एमएम अब 600 माइक्रॉन 425 माइक्रॉन 300 माइक्रॉन 212 150 कड़सिल 75 मुड़ियो 75 कीलो फैनाक सेडिमेंटेशन अनालिसिस ओके आडर अंड माइक्रॉन अभी वन माइक्रॉन वो इट इस ईक्वल टू 10 टू दि पावर माइनस 6 मीटर ओके माइक्रॉन अब फाइन इोल सीव पड़वा सीव वो आर्डर अरेंज पड़े सॉइल सैंपल अट्ठे वो सीव शेकर एदर सीव शेकर और मिशन ओके अेक पड़ो 10 मिनट्स टाइम को अंदर शेक पड़वा इला मैनवल वो शेक पड़े वो जल्ल एव्वो अमौंट आफ सॉइल पार्टिकल्स निको तनिया वेट एड़पा सरिया इतो ना स्टापनी सेडिमेंटेशन अनालिसिस पत्ती फुलाटे अपना तिरपी इतक वह ऐसा सेडिमेंटेशन अनालिसिस रोम कुटियान पार्टा इतनी फर्दर नम्बर इंपार्टा पाकनों सो इत सीव अनालिसिस तिरपी वर इन 75 माइक्रॉन कमिया कमियाँ सेडिमेंटेशन अनालिसिस यूस पड़ोसिया पी पापो वेट अंड फाइन ग्रेन्ड सॉइल के यूस पड़ोटा मुनाडे सुन विषय राइट अंड ये बेस पड़ी सेडिमेंटेशन अनालिसिस अब स्टोक्स लाव बेस पड़ी ओके स्टोक्स ला अभी नम्बर वो एक्सपेरिमेंटल 12th स्टैंडर्ड कूड़ पड़ी और लॉन्ग ट्यूब वो अंड पाती लिक्विड और पर्टिकुलर डेंसिटी एद लिक्विड नाम पड़ोम स्टील बॉल्स ड्रॉप पड़ोम राइट सो अभी ड्रॉप पड़े वेलासिटी वे नम्बर डायमीटर साइज कैंडपिम करेक्टा अब अप्लिकेशन इंपो इत रोम फैन सी 75 माइक्रॉनोड कमिया अब
எவ்வளோ ஃபைனாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ ஃபைனாக இருக்கிறத நான் வந்து நார்மலாக சீவ் பண்ணேன்னா சீவ் பண்ண முடியாது எனக்கு, ஓகேவா, பறந்துடும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு சஸ்பெண்டட் மோடில் வைக்க போகிறேன். சஸ்பெண்டட் மோட்னா ஒன்றும் இல்லை, வாட்டரில் தூக்கி அந்த சாயில் பார்ட்டிக்கலை போட போகிறேன். வாட்டரில் நான் போட்டதும் என்ன ஆகும்னா, கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறது, அதாவது நியர் டு 75 மைக்ரான் இருக்கிறதெல்லாம் வந்து பெருசாக இருக்கும் இல்லையா, ஸோ அது கொஞ்சம் சீக்கிரம் கீழே செட்டில் ஆகும். 75 மைக்ரானோட ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற சின்ன சின்ன பார்ட்டிக்கல்னால் இட் வில் டேக் டைம் டு செட்டில். ஸோ அந்த வெலாசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் செட்டிலிங் வெலாசிட்டி. எவ்வளோ சீக்கிரம் அது வந்து கீழே செட்டில் ஆகுதுன்ற அந்த வெலாசிட்டி வந்து செட்டிலிங் வெலாசிட்டி. இந்த வி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா டயாமீட்டர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இந்த ஈக்குவேஷன் யூஸ் பண்ணி. இந்த ஈக்குவேஷன் ஸ்ட்ரைட்டாக வரல, இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது, நான் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இது மட்டும் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்லியிருக்கேன், சரியா? ஸோ வெலாசிட்டி வந்து வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு 1.077 d². அப்போது டி தான் நமக்கு வேணும். வெலாசிட்டி எப்படி கண்டுபிடிக்கலாம், சிம்பிள், இந்த டிஸ்டன்ஸ் நமக்கு தெரியும், ஓகே, எவ்வளோ தூரம் அந்த லிக்விட் மீடியமில் ட்ராவல் பண்ண போகுதுன்னு. வெலாசிட்டினா என்ன, டிஸ்டன்ஸ் பை டைம். ஸோ நீங்கள் அந்த பார்ட்டிகல் உள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுலேருந்து டைமர் ஆன் பண்ணிவிட்டு அது கீழே போய் செட்டில் ஆகிற வரைக்கும் அந்த டைமை நோட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ டிஸ்டன்ஸ் பை டைம் தான் உங்களுக்கு வெலாசிட்டி கிடச்சிட போகுது. அப்போ இந்த வேல்யூ தெரிஞ்சிடும் ஒரு பார்ட்டிகளுக்கு, இந்த வேல்யூ வச்சுட்டு டிஐ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுதான் ஸ்டோக்ஸ் லாவோட கான்செப்ட். இந்த மாதிரி தான் நம்மளோட அல்டிமேட் டைம் என்ன, சைஸ் கண்டுபிடிக்கிறது தானே, அங்கே சீவ் வச்சு கண்டுபிடிச்சிட்டோம், இங்கே நம்ம ஒவ்வொரு பார்ட்டிகளுக்கும் அந்த மாதிரி கண்டுபிடிப்போம், ஓகே. பட் இதில் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது, என்னென்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ட்ராபேக், ஸ்டோக்ஸ் லா யூஸ் பண்ணணும் அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த பார்ட்டிக்கல் வந்து பர்ஃபெக்ட்லி ஸ்பெரிக்கலாக இருக்கணும், அப்போ தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். கரெக்டாக ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டோக்ஸ் லா ஒபே பண்ணும். நம்ம என்ன பண்ணுறோம், இதை அப்ளை பண்ணுன்றதுக்காக வி ஆர் அசியூமிங் ஆல் தி சாயில் பார்ட்டிகல் ஆஸ் ஸ்பெரிக்கல். ஆனால் ப்ராக்டிக்கல் கேஸில் அப்படி இருக்குமா, கண்டிப்பாக இருக்காது, ஒவ்வொரு சாயில் பார்ட்டிகளும் வேறு வேறு ஷேப்பில் இருக்கும். ஸோ இதுவே ஒரு மேஜர் ட்ராபேக். அப்படின்னா நீங்கள் அசியூம் பண்ணுறதே தப்பாக இருக்குன்னா அதோட ஆன்சர்ஸுமே உங்களுக்கு இரிலவெண்ட்டாக தானே இருக்கும், ஸோ எக்ஸாக்டாக கிடைக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து நீங்கள் போடுறப்ப ஒன்று செட்டில் ஆகிறது வந்து பக்கத்தில் இருக்கிற பார்ட்டிகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அண்ட் இது எதுக்கு அப்ளிகபிள், இந்த செடிமெண்டேஷன் அனாலிசிஸ் வந்து எதுக்கு அப்ளிகபிள்னா, சாயில் பார்ட்டிகல் இன் தி ரேஞ்ச் ஆஃப் சைஸ் பார்த்தீங்கன்னா 0.2 mm to 0.0002 mm, இந்த சைஸ்க்குள்ளே இருக்கிறதுக்கு தான் வந்து செட் ஆகும் இந்த செடிமெண்டேஷன் அனாலிசிஸ். ஏன், அதில் என்ன ப்ராப்ளம், இந்த 0.2 mm இருக்கு இல்லையா, இந்த சைஸோட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இட் வில் காஸ் டர்புலன்ஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணும், ஓகே, டர்புலன் மோஷன் கிரியேட் பண்ணும் அந்த லிக்விட் மீடியமில். இந்த 0.002 mm விட சின்னதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும், உங்களுக்கு செட்டிலே ஆகாது, கிராவிட்டியோட எஃபெக்டே அதுக்கு இருக்காது, அவ்வளோ சின்ன பார்ட்டிகல். ஸோ அது செட்டிலே ஆகாது, இங்கே இந்த லிக்விட் மீடியமில் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும், ஓகே. அதுக்கு பேர் ப்ரௌனியன் மூமெண்ட்லாம் படிச்சிருப்போம், கொலாய்டல் பார்ட்டிகல் வந்து அப்படி சுற்றிக்கிட்டு இருந்தால் அது ப்ரௌனியன் மூமெண்ட் அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி செட்டிலே ஆகலைன்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும், வெலாசிட்டி கண்டுபிடிக்க முடியாது, டயாமீட்டர் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய லிமிட்டேஷன்ஸ்லாம் இருக்குது, அதை ஓவர் கம் பண்ணுற மாதிரி அடுத்து ஒரு சில மெத்தட்ஸ் இருக்குது, பிப்பெட் மெத்தட் அண்ட் ஹைட்ரோமீட்டர் மெத்தட். ரெண்டுமே எதுக்குன்னா பார்ட்டிகல்ஸ் செடிமெண்டேஷன் அனாலிசிஸில் இருக்கிற அனதர் டைப்ஸ், ஓகேவா, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பார்ட்டிகல் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது, ரொம்ப கீனாக அதை பற்றி அவ்வளோலாம் தெரிஞ்சுக்க வேண்டாம். அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட் என்ன இதில் தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த மெத்தட்ஸ்லாம் வந்து டிஸ்பர்சிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று யூஸ் பண்ணுவாங்க, ஓகே, டிஸ்பர்சிங் ஏஜென்ட். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சோடியம் ஆக்சிலேட், சோடியம் சிலிக்கேட், இதெல்லாம் வந்து டிஸ்பர்சிங் ஏஜென்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. சரி, என்ன அது மட்டும் எங்கேயாவது 1 mark கேட்டால் கேட்கலாம், அதனால் அது ஜஸ்ட் அந்த டேர்ம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும், ஓகே. இப்போ இதுதான் செடிமெண்டேஷன் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும். அண்ட் இது அக்யூரேட்டாக பண்ண முடியாதுன்றதுனால நமக்கு யூஜி லெவலில் லேபில் கூட பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்காது, வெறுமே அந்த ஃபர்ஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, சீவ் அனாலிசிஸ், இது தான் எல்லாருமே பண்ணியிருப்போம், ஓகே, ஃபைன். இப்போ இதை கண்டினியூ பண்ணலாமா, சீவ் அனாலிசிஸில் நம்ம எங்கே விட்டுருந்தோம், ஒவ்வொரு சீவ்லேயும் வந்து வெயிட் எடுப்போம், எவ்வளோ தங்கி இருக்கோ அதை வெயிட் எடுப்பேன்னு சொன்னேன்ல, அந்த வெயிட்டை எடுத்து ஒரு டேபிளில் வேல்யூஸாக எழுதுவேன், ஓகே. இங்கே ஒரு எக்ஸாம்பிள் டேபிள் இருக்குது, நான் சொல்ல சொல்ல அப்படியே ஆர்டராக பாருங்கள். இது வந்து நான் சொன்ன அந்த சீவ் சைஸ் அரேஞ்ச் பண்ணதை வந்து போட்டிருக்காங்க, ஓகேவா, 100 to 75 micron வரைக்கும், ஓகே. ஸோ சீவ் அனாலிசிஸோட டேபிள் இது. எவ்வளோ சாயில் எடுத்திருக்காங்களாம், 1 kg, அதாவது 1000 gram ஆஃப் சாயில் எடுத்திருக்காங்க, சரியா, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தென் பார்ட்டிகல் சைஸ்னா ஒன்றும் இல்லை, இந்த சீவில் தங்குதுன்னா இவ்வளோ சைஸாச்சும் இருக்கும் மினிமம் அந்த பார்ட்டிகல்னு அர்த்தம். 100 mm சீவில் தங்குச்சுன்னா அந்த பார்ட்டிகல் சைஸ் வந்து 100 mm இருக்கும், 75 தங்குச்சுன்னா 75, அந்த மாதிரி வரிசையாக எழுதியிருப்பாங்க. இங்கே மைக்ரானில் இருக்கிறதெல்லாம் எம்எம்மில் கன்வெர்ட் பண்ணி எழுதியிருப்பாங்க, சரியா, வேறு ஒன்றும் இல்லை. இந்த செகண்ட் காலம் அதுதான், ஓகே. தென் இந்த காலம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம பண்ணுற அப்சர்வேஷன், மாஸ் ரீடைன்டு, ஓகே. ஒவ்வொரு சீவ்லையும் எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் சாயில் பார்ட்டிகல் ரீடைன் ஆகிருக்குன்னு நம்ம மெஷர் பண்ணுற வேல்யூ, ஓகே. பக்கத்தில் வேயிங் மிஷின் வச்சு
அதில் வெயிட் போடுவோம் எவ்வளோ தங்கியிருக்கு ஒவ்வொரு சீவ்லேயும் அப்படின்னு. இப்போ இந்த கேஸில் இது ஒரு எக்ஸாம்பிள், இந்த கேஸில் வந்து 100 mm லையும் 75 mm லையும் எதுவுமே இல்லை. ஓகே, தென் 19 mm சீவில் பார்த்தீங்கன்னா 33 grams. ஓகே, இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து கிராம்ஸில் இருக்குது வேல்யூ. ஓகே, 33 grams செட்டில் ஆயிருக்கு. 10 mm சீவில் 49, அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எந்தெந்த சீவில் எவ்வளோ தங்கியிருக்குன்ற அப்சர்வேஷன் இது எழுதியிருக்காங்க. ஓகே, இதை நம்ம அப்சர்வ் பண்ணது. ஓகே, அப்படியே இதே டேபிளில் நெக்ஸ்ட் காலம் பாருங்கள், பர்சன்டேஜ் ரீடெயின்டு. இது எப்படி கண்டுபிடிக்கலான்னா, இங்கே எவ்வளோ தங்கியிருக்கு மாஸ் ரீடெயின்டு 33 டிவைடட் பை, ஆக்சுவலி இது வந்து மாஸ் ஆஃப் ட்ரை சாம்பிள் கீழே போடணும், டோட்டல் மாஸ் எவ்வளோ எடுத்தீங்களோ அதை கீழே போடணும். ஸோ 33 டிவைடட் பை 1000 × 100 வரும், சரியா? ஸோ அது மாதிரி இருக்குது, எழுதியிருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ 33 டிவைடட் பை 1000 × 100 அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த மாஸ் ரீடெயின்டு கிடைக்கும். அடுத்ததுக்கு எப்படி வரும், அப்போ 49 டிவைடட் பை 1000 × 100. இந்த 1000 எப்படி வந்துச்சுன்னா, நீங்கள் மொத்தமாக எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அந்த சாம்பிள், 100ன்றது பர்சன்டேஜ்ன்றதுனால இன்ட்டு 100 போடும். சரி, அதே மாதிரி அப்போ ஃபுல்லாக எல்லாத்துக்குமே இந்த காலமுமே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுத்த காலம் பாருங்கள், க்யூமுலேட்டிவ் பர்சன்டேஜ் ரிட்டைன். க்யூமுலேட்டிவ்னா என்ன, அப்படியே அடுத்தடுத்து கன்சிக்யூட்டிவாக ஆட் பண்ணிகிட்டே வரணும்னு அர்த்தம். ஓகே, இப்போ 3.3 இருக்குது, 3.3 ப்ளஸ் 4.9 8.2, அடுத்ததில் 8.2 ப்ளஸ் 8.5 கிவ் 16.7, 16.7 ப்ளஸ் 14 13.7, இந்த மாதிரி க்யூமுலேட்டிவாக ஆட் பண்ணிகிட்டே வரணும் கடைசி இது வரைக்கும். அதுதான் க்யூமுலேட்டிவ் பர்சன்டேஜ் ரீடெயின்டு. லாஸ்ட்டு இருக்கு பாருங்கள், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், க்யூமுலேட்டிவ் பர்சன்டேஜ் ஃபைனர். 100லேருந்து இங்கே இருக்கிற வேல்யூவை மைனஸ் பண்ணிகிட்டே வரணும். 100 - 0 100, 100 - 0 100, 100 - 3.3 அப்படின்னா 96.7, அந்த மாதிரி 100 - 8.2, 100 - 16.7, இந்த மாதிரி கடைசி வரைக்கும் 100லேருந்து எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி எழுதுறீங்க பார்த்தீங்களா, இதுதான் க்யூமுலேட்டிவ் பர்சன்டேஜ் ஃபைனர். ஓகே, ஸோ நம்ம இப்போ நம்மளோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு கிராஃப் வரையணும்னு சொன்னேன்ல, இந்த டேபிளர்லேருந்து இருக்கிற ரெண்டு காலம்க்கு தான் நம்ம கிராஃப் வரையணும். ஓகே, அது எந்த ரெண்டு காலம்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த பர்சன்டேஜ் ஃபைனர், க்யூமுலேட்டிவ் பர்சன்டேஜ் ஃபைனர், இதுக்கும் பார்ட்டிக்கல் சைஸ் இருக்குது பாருங்கள், இது ரெண்டுத்துக்கும் வந்து கிராஃப் வரையணும். பார்ட்டிக்கல் சைஸை எக்ஸ் ஆக்சஸில் வச்சு, க்யூமுலேட்டிவ் பர்சன்டேஜ் ஃபைனரை ஒய் ஆக்சஸில் வச்சு ஒரு செமிலாக் கிராஃபில் நம்ம வரைவோம். வரைஞ்சி இந்த பாயிண்ட்ஸ்லாம் பிளாட் பண்ணி ஒரு கர்வ் ஜாயின் பண்ணிங்கன்னா, அந்த கர்வுக்கு பேர் தான் பார்ட்டிகல் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வ். ஓகே, அதை தான் இங்கே கீழே கொடுத்துருக்கேன். இங்கே நிறைய கர்வ்ஸ் இருக்குது, குழப்பிக்காதீங்க, அவங்க 4-5 soil வரைஞ்சிருக்காங்க, சரியா? நம்ம ஒரு சாயில் எடுத்து பண்ணோன்னா இந்த ஒரு லைன் ஒரு கர்வ் மட்டும்தான் வரும், அவங்க ஒரே கிராஃபில் 4-5 soil காமிச்சிருக்காங்க, சரியா? ஃபைன், எக்ஸ் ஆக்சஸில் வந்து பார்ட்டிகல் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம நிறைய சொன்ன மாதிரி, இது வந்து பார்த்திங்கன்னா லாக்ரிதமிக்கில் இன்க்ரீஸ் ஆகும், ஏன்னா மைக்ரான்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி 100 mm வரைக்கும் போகணும்ல. ஸோ அதனால் ஒரு சைடு மட்டும் லாகில் இருக்கும், இன்னொரு சைடு நார்மல் கிராஃபாக இருக்கும், அதனால தான் செமிலாக் கிராஃப். ஸோ ஒய் ஆக்சிஸில் வந்து பர்சன்டேஜ் ஃபைனர் வேல்யூ, அது அந்த டேபிளுக்கு ஏற்ற மாதிரி பிளாட் பண்ணணும். ஓகே, அப்படி பிளாட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கர்வ்ஸ், ஏதோ ஒரு கர்வ் கிடைக்கும், நம்ம ஒரு சாயிலுக்கு தான் பண்ணுறோன்னா ஏதோ ஒரு கர்வ் கிடைக்கும். இதுதான் நம்ம அல்டிமேட்டாக அச்சீவ் பண்ண வேண்டியது. பார்ட்டிகல் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷனில் நம்ம அல்டிமேட்டாக எதுக்காக இவ்வளோ தூரம் பண்ணிகிட்டு இருக்கோன்னா, இந்த கர்வை நம்ம அச்சீவ் பண்ணணும், பார்ட்டிகல் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வ் ஒரு ஒரு சாயிலுக்கும் இது. சரி, இந்த கர்வை நான் அச்சீவ் பண்ணி என்ன சார் பண்ண போகிறேன், இதுலேருந்து எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னா, சிம்பிளாக ஒரு சாயிலுக்கு இந்த பார்ட்டிகல் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வை வச்சுட்டு நிறைய விஷயம் நம்மளால் இன்ஃபர் பண்ண முடியும். அது என்னன்னு தான் இங்கே சைடில் கொடுத்துருக்கேன். ஸோ எக்ஸ் ஆக்சஸ் ஒய் ஆக்சஸ் முன்னாடியே சொல்லிட்டேன், இன்ஃபரன்ஸ் பாருங்கள். இஃப் த கர்வ் இஸ் அட் லெஃப்ட் டாப், லெஃப்ட் டாப்பில் இருந்துச்சுன்னா ஃபைன் கிரெயின்டு சாயில். ஏன் இங்கே பாருங்கள், லெஃப்ட் டாப் அப்படின்னா இந்த ஓரத்தில் வரும். ஓகே, என்னோடய கர்வ் வந்து இந்த பார்ட்டுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு ரெஸ்பெக்டிவாக இருக்கிற சைஸ் பாருங்களேன், ஸோ இந்த இடத்துக்குள்ளேயே தான் இருக்கும், அப்போது அது வந்து ஃபைனாக தான் இருக்க போகுது. கிளே சில்ட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் லே ஆக போகுது. அண்ட் கிளே சில்ட்டு எது பெருசு எது சின்னது, சாண்டு கிராவல், இந்த ஆர்டர்லாம் வந்து குழப்புதுன்னா இப்போதைக்கு வரி பண்ணாதீங்க, சாயில் கிளாஸிஃபிகேஷன் அடுத்து பார்ப்போம். அப்போ கிளியராக எந்தெந்த சைஸ் வரைக்கும் கிளே, எந்தெந்த சைஸ் வரைக்கும் சில்ட்டுன்னு கிளியராக சொல்லிடுவேன். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு அதை அப்படியே புரிஞ்சுக்கோங்க. தென் இஃப் த கர்வ் இஸ் அட் ரைட் கோர்ஸ் கிரெயின்டு, அப்படியே ஆப்போசிட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த சைட்லேயே வந்து கர்வ் முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து ஆப்வியஸ்லி கோர்ஸ் கிரெயின்டாக இருக்க போகுது, கிராவலாவோ சாண்டாவோ இருக்க போகுது. அடுத்து என்ன இருக்குது, ஒயிட் ஸ்ப்ரெட் கர்வ் வித் லெஸ் ஸ்லோப். இந்த விஷயம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது என்னென்னா, ரெண்டு டப்பா இருக்கு என்கிட்ட. ஓகே, ஸோ அதில் ஒரு டப்பாவில் என்ன பண்ணுறேன்னா, ஒரே சைஸ் ஆஃப் பார்ட்டிக்கலை நான் வந்து டம்ப் பண்ணி வைக்கிறேன். ஓகே, சேம் சைஸ் ஆஃப் பார்ட்டிக்கல் இருக்குது. இன்னொரு டப்பா இருக்குது, அதில் என்ன பண்ணுறேன்னா பெருசு அப்புறம் சின்னது, பெருசு சின்னது இப்படின்னு கலந்து கலந்து ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன், சரியா? இப்போ ரெண்டு டேர்ம் உங்ககிட்ட சொல்ல போகிறேன், புவர்லி கிரேடட், வெல் கிரேடட். ஓகே, இதில் எது புவர்லி கிரேடட், ஆப்ஷன் 1 புவர்லி கிரேடடா, ஆப்ஷன் 2 புவர்லி கிரேடடா, இல்லை எது வெல் கிரேடட் அப்படின்னு கேள்வி கேட்டோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மைண்டுக்கு எது தோணும்னா, எல்லாம் ஒரே சைஸில் யூனிஃபார்மாக இருக்குல்ல, அப்போ இதுதான் வெல் கிரேடட் அப்படின்னு தோணும்.
ஓகே. ஆனால் அது தப்பு. ஒரே சைஸில் இருக்குன்னா அதை வந்து புவர்லி கிரேடட் ஆர் யூனிஃபார்ம்லி கிரேடட்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாய்ட்ஸ் நிறைய இருக்கும், கேப் நிறைய இருக்கும் ஒரே சைஸில் இருந்துச்சுன்னா. அது எங்கே பாருங்களேன், இந்த மாதிரி பெருசு சின்னது கலந்து இருந்துச்சுன்னா பெருசு ரெண்டு பெரிய பார்ட்டிகளுக்கு நடுவில் இருக்கிற கேப்பை வந்து ஒரு சின்ன பார்ட்டிகள் ஃபில் பண்ணிடும். அப்போ காம்பாக்டாக இருக்கும் ரொம்ப நமக்கு. அதனால் இதை தான் வந்து வெல் கிரேடட்னு சொல்லணும். ஓகே. அப்போ வெல் கிரேடட்னா என்ன அர்த்தம், எல்லா சைஸ்லேயும் எனக்கு பார்ட்டிகல் ப்ரெசென்ட் ஆகிருக்கணும். அப்படியே இந்த கிராஃப் விஷயத்துக்கு வாங்க, இங்கே எல்லா சைஸ்லேயும் எனக்கு பார்ட்டிகல் ப்ரெசென்ட் ஆகிருந்ததுன்னா என்னோடய கர்வ் எப்படி இருக்கும், ஃபுல்லாக ஒயிட் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும், கம்ப்ளீட்டாக இருக்கும், கரெக்டு தானே? ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஒயிட் ஸ்ப்ரெட் கர்வ் வித் லெஸ் ஸ்லோப்பாக இருந்துச்சுன்னா அது வந்து வெல் கிரேடட். அதே ஸ்லோப் ஸ்டீப் கர்வாக இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம், ஸோ இந்த சாயில் பி சாம்பிள் பாருங்களேன், ஸ்டீப் கர்வாக இருக்குது. அதாவது இந்த 0.04லேருந்து 0.02க்குள்ளே அதோட எல்லா பார்ட்டிக்கிளுமே லே ஆகி முடிஞ்சிருச்சு. அப்படின்னா ஒரே சைஸ் ஆஃப் பார்ட்டிக்கல் நிறைய ரிப்பீட் ஆகுது, அப்போ அது வந்து புவர்லி கிரேடட். ஸோ அதுதான், ஸ்டீப் கர்வாக இருந்ததுன்னா புவர்லி கிரேடட், ஒயிட் ஸ்ப்ரெட் கர்வாக இருந்தது அப்படின்னா வெல் கிரேடட். சில இடத்துல ஃப்ளாட் போர்ஷன்ஸ் வரும், அதாவது என்னென்னா, சி இந்த E1 E2 இடத்துல பாருங்கள், இங்கே இந்த மாதிரி ஃப்ளாட் போர்ஷன்ஸ் வந்ததுன்னா அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கிற சாயில் சைஸ் மட்டும் ஆப்சண்ட்டாக இருக்குதுன்னு அர்த்தம், அந்த பர்டிகுலர் சைஸ் மட்டும் இல்லைன்னு அர்த்தம். ஓகே, அதுக்கு பேர் வந்து கேப் கிரேடட் ஆர் ஸ்கிப் கிரேடட் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதெல்லாம் தான் பார்ட்டிகல் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வில் வச்சு நம்மளால் இன்ஃபர் பண்ண முடிகிற விஷயங்கள். ஓகே, இதை விட அல்டிமேட்டாக இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, அதோடு தான் இந்த டாபிக் முடியும். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் யூனிஃபார்மிட்டி அண்ட் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் கர்வேச்சர். CU இஸ் ஈக்குவல் டு D60/D10, CC இஸ் ஈக்குவல் டு D30/D10 ஃபார் D10 இன்டூ D60. ஓகே, இந்த ஃபார்முலா வந்து ஈஸி தான், ஆனால் என்னென்னா D60னா என்ன, D10னா என்ன, D30னா என்னன்னு தெரியணும், கரெக்டாக? அதுக்கு நம்ம இங்கே இருக்க டேபிளில் பார்த்து கண்டுபிடிக்கணும். சே ஃபார் எக்ஸாம்பிள் D10 எடுத்துப்போமே, D10 எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த டேபிளில் க்யூமுலேட்டிவ் ஃபைனர் இருக்கு இல்லையா, இந்த க்யூமுலேட்டிவ் ஃபைனரில் எங்கேயாவது 10 வருதான்னு செக் பண்ணிகிட்டே வரணும். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல 10 இருக்குது, இந்த 10, ஓகே, அந்த D10 இருக்க 10 இதை குறிக்குது. ஓகே, அந்த 10க்கு நேராக இருக்கிற பார்ட்டிகல் சைஸ், ஓகே, பார்ட்டிகல் சைஸ் காலமில் என்ன இருக்கோ இந்த இந்த வேல்யூ தான் D10. ஓகே, இப்போ அப்படியே டிஃபைன் பண்ணுறேன் பாருங்கள், D10 ரெப்ரசன்ஸ் தி சாயில் சைஸ் இன் MM. ஓகே, இப்போ புரியுதா ஏன் இந்த காலம் எழுதணுன்னு, MM-ல, ஓகே, சாயில் சைஸ் இன் MM, D10 ரெப்ரசன்ஸ் தி சாயில் சைஸ் இன் MM தட் 10%, ஓகே, 10% ஆஃப் சாயில் பார்ட்டிகல் இஸ் ஃபைனர் தேன் திஸ் சைஸ். எந்த சைஸு, 0.15 MM இந்த கேஸில். ஓகே, ஸோ அதுதான் D10 டெஃபினேஷன். அதே மாதிரி தான் D60க்கும் D30க்கும். இன்கேஸ் இப்போ பாருங்களேன், D60னா இந்த க்யூமுலேட்டிவ் இதில் வந்து D60க்கு தேடணும், ஐ மீன் 60%க்கு தேடணும். இது ரெண்டுத்துக்குள்ளே எங்கேயோ வந்து 60 லே ஆக போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம், உங்களோட D60 வேல்யூ வந்து இந்த 2 MM ஆர் 1 MM-க்குள்ளே ஏதோ ஒன்றுத்தில் இருக்குது, அதை இன்டர்புலேட் பண்ணி கண்டுபிடிச்சிக்கணும், சரியா? அதே மாதிரி தான் D30க்கும். ஸோ D30ன்றது எங்கே இருக்க போது, இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் எங்கேயோ. அப்படின்னா என்ன அர்த்தம், 0.6லேருந்து 0.425 இந்த MM-க்குள்ளே எங்கேயோ வந்து உங்களோட D30 வேல்யூ இருக்குது. என்ன அல்டிமேட்டாக நான் சொல்ல வரேன்னா, D10 D30னா அந்த பார்ட்டிகல் சைஸ், அந்த சீவ் சைஸோட வேல்யூ தான் அந்த D10 D30ங்கிறது. எப்படின்னா, ரெஸ்பெக்ட் டு தி க்யூமுலேட்டிவ் ஃபைனரை பொறுத்து. ஓகே, ஸோ இப்படி இந்த டேபிள் வச்சு பார்த்தோன்னா அது ஈஸியாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் பார்ட்டிகல் சைஸ் டிஸ்ட்ரிபியூஷன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதோட இந்த நோட்ஸோட PDF ஃபார்மேட் வந்து டெலிகிராம் சேனல் நம்மளோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கிளாஸ் இசிபிளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.